எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மெல் ஸ்டைல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹோம்மேட் கஃப் ரிலீவர். இந்த ஹோம் ரெமெடி கஃப் ரிலீவர் நம்ம வீட்டிலேயே சுலபமாக செஞ்சிடலாம். இது இருமல், தொண்டை கரகரப்பு, த்ரோட் இரிட்டேஷன் இதுலலாம் நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இது எப்படி செய்யலன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நமக்கு தேவை இந்த 3 பொருட்கள் தான். இந்த ஹோம் ரெமெடி பார்த்தீங்கன்னா இரிட்டன்ட் கஃப்லேருந்து ஒரு இமீடியட் ரிலீஃப் கொடுக்கும். அப்புறம் த்ரோட் இரிட்டேஷன்லேருந்து கூட ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவை சுத்தமான தேன், ரா ஹனி கிடச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலில் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் கிடச்சா ரொம்ப பெஸ்ட்டு. மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஒரு லெமன். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம 90 ml தேனில் எப்படி இந்த சிரப் செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கோம், ஒரு லெமன் எடுத்திருக்கோம். தேனுடைய 3ல் 1 பங்கு ஆலிவ் ஆயில் எடுத்துக்கணும். 90 ml தேனுக்கு நமக்கு இன்றைக்கி 30 ml ஆலிவ் ஆயில் தேவைப்படும். அதுக்கு ஒரு ஹாஃப் லெமன் போதும். நீங்கள் அதிகமாக செஞ்சு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தேனை விட ஒரு 3ல் 1 பங்கு ஆலிவ் ஆயில் எடுத்துக்கணும். 300 ml தேன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு 100 ml ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். அப்படியே தேனுடைய 3ல் 1 பங்கு தான் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லெமன் எடுத்துக்கணுங்க. 300 ml தேன் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா லெமன் இன்னும் 2 லெமன் தேவைப்படும். இப்போ நம்ம செய்ய போகிறது 90 ml தேனில் எப்படி இந்த சிரப் செய்யலான்றது தான். இதில் நமக்கு நியர்லி 120 ml சிரப் நமக்கு கிடைக்கும். நம்ம இதில் 90 ml தேன் எடுத்துடலாம். தேனில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. தேன் ஒரு நேச்சுரலாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. ஒரிஜினல் தேன் கிடச்சினா ரொம்ப நல்லது. அதில் நல்ல குணங்கள் இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரிஜினல் தேன் கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு 90 ml தேன் எடுத்திருக்கேன். 90 ml தேனுக்கு நம்ம 30 ml ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். கரெக்டாக தேனுடைய 3ல் 1 பங்கு 30 ml ஆலிவ் ஆயில் இதில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம மெஷரிங் கப்பில் 30 ml அளந்து எடுத்துகிட்டு வந்த ஒலிவ் ஆயிலை இந்த பாத்திரத்தில் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுருக்கணும். சிம்லேயே இந்த எண்ணெய் மிதமாக சூடாகட்டும். ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக பெயின் ரிலீவிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஒரு ஹாஃப் லெமன் கட் பண்ணிக்கலாம். 90 ml தேனுக்கு ஹாஃப் லெமன் போதும். ரொம்ப சின்ன லெமனாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஃபுல் லெமன் கூட சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் இதை இப்படியே நல்லா புழிஞ்சிடலாம். தீ லைட்டாகவே சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ஹாஃப் லெமன் ஃபுல்லாகவே நான் புழிஞ்சுக்கிறேன். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிட்டு லைட்டாக ஒரு ஆவி வர்ற அளவுக்கு சூடானா போதும், ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த 90 ml தேனை இதில் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது இந்த தேனை நம்ம விட்டுடலாம். இப்போ இந்த தேனை இந்த சூடான எண்ணெய் கூட லைட்டாக கலந்துக்கிட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப கொதிக்கவோ அதெல்லாம் தேவையில்லை. எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கும்போது இந்த தேனை அதில் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் சிம்மில் இருக்கும்போதே தேனை அதில் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
பாருங்க, நம்மளுடைய சூப்பரான ஹோம் ரெமெடி காஃப் சிரப் ரெடி ஆயிடுச்சுங்க வீட்லயே. பாருங்க, இப்போ நம்ம வந்து கரெக்டான அளவு பார்த்தோம்னா 90 ml தேனுக்கு 30 ml ஆலிவ் ஆயில் போட்டிருக்கோம், ஹாஃப் லெமன் ஜூஸ் புளிஞ்சு ஊற்றிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய காஃப் சிரப் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி 1 டீஸ்பூன் நீங்கள் 1 டைம் கொடுத்தா போதும். இம்மிடியட்டாக அந்த த்ரோட்டில் இருக்க இரிட்டேஷன், அந்த ஒரு மாதிரி irritant கஃப் வர்றதை வந்து சப்ரஸ் பண்ணுறத யூ கேன் see. இது வந்து நீங்கள் 4 to 5 டைம்ஸ் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அது கம்ப்ளீட்லி நேச்சுரல் அண்ட் சேஃப். ஸோ ரொம்ப கஃபாக இருக்குது, ரொம்ப த்ரோட் இரிட்டேஷன் இருக்குது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் 4 to 5 டைம்ஸ் தாராளமாக கொடுக்கலாம். பட் 1 இயர் பிலோ உள்ள குழந்தைங்களுக்கு இது கொடுக்க வேண்டாம். 1 இயர் பிலோ இருக்கிற குழந்தைங்களுக்கு தேன் வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ ஆஃப்டர் 1 இயர் நம்ம கொடுக்கலாம். ஆஃப்டர் 1 இயர் to 6 இயர் வரைக்கும் குழந்தைங்களுக்கு ஒரு 2 to 3 டைம்ஸ் கொடுத்தா போதும். இப்போது நம்மளுடைய கஃப் சிரப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு நல்ல கிளாஸ் பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட போகிறேன். கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இன்னும் நல்லதுங்க. கிளாஸ் பாட்டில் ப்ளஸ் ஏர் டைட்டாக இருக்கணும். பாருங்கள், ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு கஃப் இரிட்டன்ட் இருக்கோ நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சிட போகிறேன். $100 ml கஃப் சிரப் எனக்கு தயாராகிடுச்சு. இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு கஃப் சிரப்புங்க. வீட்டிலேயே சுலபமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கஃப் ரெமெடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கஃப் ரெமெடி தேவைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.